சொல்லு. வணக்கம், நான் உங்க டாக்டர் ஆஷா பேசுறேன். எல்லாருக்கும் இனிய சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வாழ்த்துக்கள். இந்த ஆயுத பூஜைக்கு நான் எனக்கு ஒரு மிக முக்கியமான ஆயுதம் வாங்கியிருக்கேன்னு சொல்லல, வாங்கி கொடுக்கப்பட்டிருக்கேன். சட்டம் விதிக்கப்பட்டிருக்கிறது எனக்கு என் கணவரால். என்னன்னா, நான் நைட் உட்காந்து படிக்க ஆரம்பிச்சேன்னா ஒரு 10 மணி 9 மணிக்கு படிக்க ஆரம்பிச்சேன்னா அப்படியே 12 மணி 1 மணி 2 மணி டைமே பார்க்காம அடுத்து படிச்சுட்டே இருப்பேன். பார்த்தா 3 மணிக்கு 4 மணிக்கெல்லாம் சித்ராக்கு கிளினிக் குரூப்ல மெசேஜ் இருப்பேன். சித்ரா, அந்த ஸ்கின் பேஷண்ட்டுக்கு ஒரு மருந்து, 7ஆவதா பார்த்த பேஷண்ட்டுக்கு ஒன்று சொன்னல, அவங்களுக்கு இந்த மருந்து ஆட் பண்ணு. லெனினும் பார்த்துட்டே இந்த பிள்ளை தூங்க மாட்டேங்குது. 3 மணி 4 மணிக்கெல்லாம் வந்துட்டு திடீர்னு தூங்கிக்கிட்டு இருப்பேன். அப்புறம் ஒரு ரெஸ்ட் ரூம் போயிட்டு அந்த மூளை வேலை பார்த்துட்டே இருக்கும். எந்திரிச்சு ஒரு ட்ரக் படிப்பேன். இந்த பேஷண்ட்டுக்கு அந்த மெடிசன் வருமேன்ட்டுன்னு எந்திரிச்சு அது வாய்ஸ் மெசேஜ் 4:03 கடைசி அமைச்சேன். சித்திரம் நான் வந்து 4:03 அந்த மெசேஜ் அமைச்சேன். இந்த கார்ட்ல அந்த குரூப்ல வந்து லெனின் இருக்காரு, நான் இருக்கேன், ஸ்டாஃப்ஸ் எல்லாம் இருக்காங்க. அதுல வந்து நான் அனுப்பிச்சிருந்தேன் 4 மணிக்கு இந்த மெடிசன் அந்த கேஷீட்ல ஆட் பண்ணும். என்ன பண்ணும், ஒரு நல்ல முதலாளியா இருந்தா, வாவ் நம்மளோட ஸ்டாஃப் இவ்வளவு சூப்பரா வேலை பாக்குறாங்களே, இப்படி ஒரு டெடிகேட்டடா இருக்காங்களே, இப்படி ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் உட்காந்து ராத்திரி பகலமா படிச்சு மருந்து கொடுக்குறாளே அப்படின்னு சொல்லி ஒரு பாராட்டி ஒரு வெண்கல கிண்ணமாவது கொடுத்துருக்கணும். ஆனா என் முதலாளி என்ன பண்ணிட்டாரு, என் வீட்டுக்காரு, நீ வந்து தூங்குறது தான் முக்கியம், உன் ஹெல்த் தான் முக்கியம், நீ வந்து இந்த மொபைல் இனிமே 8 மணி ஆனா நீ வந்துட்டு ஃபிளைட் மோட்ல போட்டுடணும், கால் ஃபார்வர்ட்ல தான் இந்த போன் எப்பயுமே இருக்கணும், நீ வந்துட்டு நான் போன் பே எனக்கு யாரும் பண்ண மாட்டாங்க, என் பர்சனல் நம்பருக்கு ரொம்ப முக்கியமா நாட்கள் தான் பண்ணுவாங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனா நீ வந்துட்டு படிச்சது வரைக்கும் போதும், நீ படிச்சதுதான் நீ வந்துட்டு ஒரு 1 hour 2 hours படிச்சா போதும், நீ வந்து இந்த போன் தான் கையில வச்சுக்கணும். புது சிம் போட்டு ஒரு போன் கொடுத்துருக்காரு, இந்த போன் நான் கையில வச்சுக்கணுமா, நான் வந்துட்டு அந்த போன் ஃபுல்லா எப்பவுமே சித்தா பாப்பாட்ட கொடுத்துடணுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆயுத பூஜையில எனக்கு என்னோட ஆயுதங்களுக்கு எல்லாம் பூஜை போட்டு பறிக்கப்பட்டிருக்கு. பட் நல்ல விஷயம் தான், நானே சொல்வேன். நான் கண்ணாடி போட்டு என் பொண்ணு ஒரு போட்டோ பார்த்துட்டு எல்லாருமே நாங்களே கண்ணாடி போட்டிருக்கோம்னு சொன்னாங்க. அது வந்து யூவி லைட் ப்ரொடெக்ஷன், ப்ளூ லைட் ப்ரொடெக்ஷன் கிளாஸஸ் தான். எங்களுக்கு கண்ணு பவர் யாருக்குமே இல்லை. அது என் பொண்ணு ஒரு வீடியோ இன்ஸ்டால போட்டிருந்தேங்க. அவ கண்ணாடி போட்டோமா ஸ்டைல ஒரு ஆரஞ்சு கலர் கிளாஸ், அது கண்ணாடி இல்லை, அந்த மொபைல் பார்க்கும்போது கண்ணு கெட்டு போகக்கூடாது, ப்ளூ லைட் கண்ணி. ஆனா சம்டைம்ஸ் நான் தூங்கிடுவேன். ஆனா நான் இன்னைக்கு ஒரு பேஷண்ட் பார்க்கறேன், சரியாக வராங்க, இப்ப பாப்பா பாக்குறேன்னா நைட் உட்காந்து திடீர்னு ஸ்ட்ரைக் ஆகவும் எடுத்து படிப்பேன். அது 10 மணி இருக்கும், திடீர்னு 2 மணி இருக்கும். எப்ப ரெஸ்ட் ரூம் பெஞ்ச் போடுமோ அப்படியே லைட் போடுவோம்ல, அப்படியே நிமிஷம் ரெஃபர் பண்ணி படிச்சுட்டு அதை வந்து மெசேஜ் அனுப்புவேன். அது கையும் களவுமாக சிக்கினால் ஆஷா அப்படிதான் ஆயிடுச்சு. ஆனா என்ன ரொம்ப ரொம்ப லவ் பண்றதுனால, என் மேல ரொம்ப அக்கறை இருக்கனால, லெனின் வந்து என்னோட சின்னதுல இருந்து பெரிய வரைக்கும் நான் நல்லா தூங்கினேன், நான் நல்லா சாப்பிட்டு, நான் எல்லாத்தையுமே பார்ப்பேன். அது அவுட் ஆஃப் லவ். இப்படி ஒரு சூப்பர்விஷன்ல இருக்கிறது நல்லது தானே. உங்க வீட்டுக்காரங்க உங்களை கவனிப்பாரா, என்ன பண்ற, இன்னைக்கு என்ன சாரி கட்டின, இன்னைக்கு தலை குளிச்சுட்டு அன்னைக்கு வந்து என் தலை வந்து சப்பட்டின்னு இருக்குமா, அடுத்த நாள் புஸ் புஸ்ன்னு இருக்குமா. சோ ஃபங்க்ஷனா முந்த நாளே குளிக்க சொல்லிடுறாரு, அடுத்த நாள் தான் வந்துட்டு நல்லா இருக்கும். சின்ன விஷயத்துல இருந்து பெரிய விஷயம் வரைக்கும் நான் அதை விட ரொம்ப கேரிங் மக்களே. இந்த உலகம் வந்துட்டு அதை பத்தி தெரியல. நான் வந்து லெனின் வந்து வந்தாருன்னா தலைக்கு எண்ணெய் வச்சு மசாஜ் பண்ணி முதுகம்பி எல்லாமே நான் கேர் கொடுத்து பார்ப்பேன். நம்ம அப்படி பண்றதுனாலதான் அவங்க திருப்பி பண்றாங்க. எல்லாரும் ஒண்ணு கீழே கமெண்ட் போடுறீங்க, எங்களுக்கு லெனின் சார் மாதிரி ஒரு வீட்டுக்கார் இல்லையே, அவங்க கூட கண்டிப்பாவா. இங்க பாரு, இங்க கிளினிக்ல லெனின் கிளினிக் பாத்துக்கிட்டு இருக்கும் போதெல்லாம், அவரு கிளினிக் பாத்துட்டு இருக்கும் போது, இப்பதான் குழந்தைங்களோட பேஷண்ட் பாக்குறதுல வருவாங்க, தம்பி இல்லையாண்டி வாடிம்பாங்க. நான் அதோட நல்லா பார்ப்பேன், பிடிச்சி இழுத்தா கூட தம்பி இல்லையாண்டி வாடின்னு போவாங்க. அதுவும் திருப்பத்தூர் கிளினிக்ல அநியாயம். அவங்க அப்பா அங்க 45 வருஷம் இருந்தாங்க, ஊருக்காரங்க போது ரொம்ப பார்ஷாலிட்டி பார்ப்பாங்க. நான் சொன்னேன், எங்க அம்பலூர்ல எங்க திருப்பத்தூர்ல போட்டுதான் எங்க மக்கள் எப்படி என்னை வாழ வச்சுப்போம், இங்க கொண்டு வந்துட்டு அநியாயத்துக்கு நாம எப்படி பார்ப்போம்ல தெரியாதுல்ல, இந்த பொண்ணுதான் இருக்கு தம்பி இல்ல வாடின்னு போவாங்க. எனக்கு அப்படி கஷ்டமா இருக்கும். சூப்பரா பாப்பாருன்னா அவரு அதான் சொன்னேன், எனக்கு பொசசிவா இருக்கு. இந்த ஆக்டர் ஆக்ட்ரஸஸ் எல்லாம் ஹஸ்பண்ட் இன்னொரு ஹீரோயினோட டான்ஸ் ஆனா ஒரு பொசசிவா ஃபீல் பண்றாங்க. அப்படி அதை விட அவங்க என்ன பாத்துருக்காங்க, இங்கெல்லாம் வந்து அவர்கிட்ட தேம்பி தேம்பி அழுகிறது என்ன, அவர் ஆறுதல் படுத்துறது எல்லாம் சொல்லி போதும் போதும் நம்மளுக்கு ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்கும். நான் ரொம்ப லவ் பண்றேன்ல பொசசிவா. ஆனா அதுக்காண்டி சஸ்பீஷியஸ் கிடையாது, சந்தேகம்லாம் பட மாட்டேன். ஆனா
லெனினோட அன்பு ஃபுல்லா எனக்கு மட்டும்தான் வேணும், எனக்கு மட்டும் போதும். அதெல்லாம் வந்துட்டு எல்லாரும் உட்காந்து ஆறுதல் படுத்தி சொன்னா எல்லாருக்கும் அவர் ரொம்ப பிடிச்சிருக்கு. அவர் ரொம்ப ஸ்வீட் லெனின். நான் சொல்றேன் என் கண்ணை மட்டும் அழகா தெரிஞ்சா போதும், எனக்கு மட்டும் பிடிச்சா போதும். பட் அவர் ரொம்ப கைண்டு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா ஃபீவர் செட், காஃப் கோல்ட் செட். இந்த சீசன்ல பயங்கரமா ஃபீவர், காஃப் கோல்ட் இருக்கு. என் கிளினிக்ல வாங்குற பேஷண்ட்ஸ் எல்லாமே ஃபீவர் செட், காஃப் கோல்ட் செட் வாங்கி வச்சுக்கிறீங்க. ஆனா வெளியில எடுத்துட்டு ஃபீவர் செட் இங்க கிளினிக்ல கொடுக்குறீங்க, அந்த மாதிரி அங்க இல்லைன்னு சொன்னா இது என்னோட ஓன் காம்பினேஷன். இப்ப காஃப் கோல்ட் செட்னா நான் வந்து அதுல ஆடாத்தோட, அப்புறமா வந்துட்டு இந்த துளசி, அப்புறம் இந்த பரங்கி மரத்தோட பிசின் இருக்குல்ல, அதுல இருந்து ப்ரிப்பேர் பண்ற சாம்பிராணி தெரியும், சாம்பிராணி வீட்டுல அது வந்து நம்மளோட நீரெல்லாம் அப்சர்வ் பண்ணிட சொல்லுவாங்க, அதுல இருந்து தயாரிக்கிற மருந்து இதெல்லாம் இருக்கு. இதுதான் காஃப் கோல்ட் செட்ல கொடுப்பேன். இது வந்து என்னோட காம்பினேஷன்ஸ். என் கிளினிக்ல வர பேஷண்ட் வந்து காஃப் கோல்ட் செட், ஃபீவர் செட் சொன்னா உங்களுக்கு நான் கொரியர் அனுப்பிச்சிருப்பேன், உடனே டக்குன்னு சரியாயிடும். இந்த ஃபீவர் செட்ல வந்து நான் என்ன பண்ணுவேன்னா அந்த பேண்டமிக் டைம்லயே வந்துட்டு ஃபீவர் இருக்கும்போது பிளட் எங்கேயும் கிளாட் ஆகாம இருக்க ஒரு டிராப்ஸ் தருவேன் தனியா. இப்ப வரைக்கும் என்னோட ஃபீவர் செட்ல வந்து அதனாலதான் ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்கும். அந்த நிலவேம்புல ஆரம்பிச்சு இந்த டைஃபாய்டுக்குலாம் அந்த பாக்டீஷியன்ஸ் இருக்கும், எல்லாமே என்னோட காம்பினேஷன் இருக்கும் ஃபீவர் செட். இந்த மெடிசன் வந்துட்டு இன்னொரு ஹோமியோ டாக்டர்கிட்ட கிடைக்காது, அது அவங்களோட செட் கொடுப்பாங்க, அவங்களோட டைப் ஆஃப் காம்பினேஷன்ஸ். ஏன் எல்லாரும் இந்த டவுட்ஸ் கேட்டுட்டே இருக்கீங்க. நிறைய என்கிட்ட கிளினிக்லயும் என்கொயரி வந்து நாங்க இங்க இருக்க சாப்பிடுறோம், உங்க கிளினிக்ல இருக்க ஃபீவர் செட், காஃப் கோல்ட் செட் கிடைக்கலன்னா அது கிடைக்காது, இது வேற மாதிரி இருக்கும். மெடிசன் நேம் நான் சொல்றதுல பர்பஸ்ஃபுல்லா சொன்னாலும் தயவு செஞ்சு செல்ஃப் மெடிகேட் பண்ணிக்காதீங்க. நீங்க வந்து அதை நீங்களே வாங்கி சாப்பிடக்கூடாது. எந்த ஒரு மருந்தும் மருத்துவரோட பரிந்துரைப்படிதான் சாப்பிடணும். இந்த மாதிரி எல்லாம் மருந்து ஹோமியோபதியில இருக்குன்ற விழிப்புணர்வு ஏற்படுத்துறது தான் என்னோட குறிக்கோளை தவிர இந்த மருந்தை நீங்களா வாங்கி சாப்பிட்டு தப்பா பண்ணிக்கிறதுக்கு இல்லை. இதுக்கெல்லாம் மருந்து இருக்கு, இதுக்கெல்லாம் வந்துட்டு கண்டிப்பா இப்ப நாங்க போயிட்டு ஒரு ஆங்கில மருந்து சாப்பிடுறோம், ஒரு காய்ச்சல் மாத்திரை சாப்பிடுறோம் அப்படின்ற மாதிரி ஹோமியோபதியில இப்படி மருந்து இருக்குன்னு சொல்லலாம். சரி, நீங்க ஆங்கில மருந்து காய்ச்சல் மருந்து சாப்பிட்டுட்டும் இந்த மெடிசன் சாப்பிடலாம். இப்போ ஹோமியோல ஃபீவர் செட் வாங்கி வச்சிருக்கீங்க, இந்த ஃபீவர் செட் சாப்பிட்டே இருக்கீங்க, ஒரு பேரசிட்டமோலோ ஒரு டோலோசிஸ்டோ இல்ல டாக்டர் போயிட்டு கால் போல வாங்கி சாப்பிடுறீங்க, ஏதோ ஒரு மருந்து உங்க டாக்டர் கொடுத்துருக்காங்க, அந்த மாத்திரை போட்டுட்டும் இது சாப்பிடலாம், சைடு எஃபெக்ட் பண்ணாது, இது சேர்த்தியே சாப்பிடலாம். பட் இது என்னன்னா மாத்திரை போட்டீங்கன்னா 3 மணி நேரத்துக்கு இல்ல 6 மணி நேரம் கழிச்சு திருப்பி வரும் ஃபீவர். அப்படி திருப்பியும் 3-4 நாள் போடுறோம், நாக்கெல்லாம் வெள்ளையா படிஞ்சிடும், ரொம்ப டயர்டா வீக்கா ஃபீல் பண்ணிடும். இது அப்படி கிடையாது. இது டக்குனு டெம்பரேச்சர் குறையுது இல்லையா, அடுத்து 6 மணி நேரம் கழிச்சு அடுத்த காய்ச்சல் வர்றதுக்குள்ளே இது கியூர் பண்ணி முடிச்சிடும். இந்த மெடிசன் என்னன்னா போய் காசை கியூர் பண்ணும், அந்த கிருமியை கொல்லும். இப்போ ஒரு காய்ச்சல் நீங்க போடுற மாத்திரை வந்து எந்த கிருமியும் கொள்ளாது, டெம்பரேச்சரை மட்டும் தான் குறைக்கும், காய்ச்சலை மட்டும்தான் குறைக்கும், எந்த கிருமியும் கொள்ளாது. நம்ம உடம்போட இம்யூனிட்டியே போய் கொள்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, அப்படிதான் இருக்கும். நீங்க ஒரு 5 நாள் 6 நாள் போடுங்க, அதுக்குள்ள உடம்போட ரெசிஸ்டன்ஸ் இம்ப்ரூவ் ஆகி அந்த கிருமியை உடம்பே கொள்ளும். நம்ம உடம்பு அது வந்துட்டு அதுக்குன்னு தனியா ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுக்குறாங்க. ஆங்கிலம் வந்து ஆன்டிபயோட்டிக்ஸ் இருக்கு, ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுத்தா அந்த கிருமியை கொள்வாங்க மேபி. நாங்க வந்து என்னன்னா நீங்க இங்கிலீஷ் வந்து சாப்பிடுறீங்க, சாப்பிட்டுட்டே ஹோமியோல இருக்க ஃபீவர், காஃப் கோல்ட் சாப்பிடலன்னா சாப்பிடலாம். இதுல வந்து ஸ்பெசிபிக்கா அந்தந்த கிருமிகளுக்கு இப்போ ஒரு புஞ்சைனால, பாக்டீரியானால, வைரஸ்னால அது தனித்தனியா மெடிசன் வந்து எடுத்து கொடுத்துருப்போம். ஸோ இந்த காம்பினேஷன் செட் வந்து இந்த டைம்ல உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணும். நீங்க என்ன இங்கிலீஷ் வந்து சாப்பிட்டாலும் ஹோமியோபதி டாக்டர் கிட்ட போயிட்டு ஃபீவருக்குன்னு வாங்கி வச்சுக்கோங்க, அது சேர்த்து சாப்பிடும் போது ரொம்ப சூப்பரா கியூர் ஆகும். ஒவ்வொரு டைப் ஆஃப் இதுக்கும் தனித்தனியா மருந்து. என்ன பியூட்டி ஹோமியோபதியில, என்ன பியூட்டி அப்படின்னு சொன்னா, ஒரு ஆங்கில மருந்து வந்து 2000 வேலை பார்த்துட்டு இருந்த மருந்து வந்து 2005 ஹூவை கூட டிக்ளேர் பண்ணும், இந்த மருந்து இப்ப கேட்கல, இல்ல இந்த மருந்து இப்ப வேணாம், யூஸ் பண்ணாதீங்க. இப்போ 95 யூஸ் பண்ணிட்டு இருந்த ஒரு மருந்து வந்து இப்ப இல்லாம போகும் மார்க்கெட்ல. ஒரு காலத்துல நிறைய பேர் விக்ஸாக்ஷன் 500 போய் மெடிக்கல் வாங்கி சாப்பிடுவாங்க, இப்ப விக்ஸாக்ஷன் 500 தடை பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு பீரியட் ஆஃப் டைம்ல கொடுத்துக்கிட்டு இருந்த ஒரு மருந்து பின்னால அந்த மருந்து வேணாம், அதுக்கு ஒரு பக்க விளைவு இருக்கு, ஒரு சைடு எஃபெக்ட் இருக்கு, அது வேணாம்னு சொல்லுவாங்க. ஆனா ஹோமியோபதியில மெடிசன் ஹஸ் நாட் எக்ஸ்பயர்டு. அதாவது 17ஆம் நூற்றாண்டுல கண்டுபிடிச்ச அந்த மருந்து, அதே சின்கோனா முத கண்டுபிடிச்ச மருந்து மலேரியா காய்ச்சலுக்கு சில் ஹீட் ஸ்வெட் ஸ்டேஜ் இருக்கும். அந்த சின்கோனா வந்து குளிரும் பயங்கரமா, அப்புறம் நெருப்பா காய்ச்ச வரும், வேர்த்து ஊத்தும், திருப்பி பயங்கரமா குளிர் நடுங்கும், நெருப்பா காய்ச்ச வரும், திருப்பி வேர்த்து ஊத்தும். இந்த சில் ஹீட் ஸ்வெட் ஸ்டேஜ் தான் மலேரியா டைப் ஆஃப் ஃபீவர்ஸ்க்கு கொடுப்போம்.
இது வந்து 17ஆம் நூற்றாண்டுல ஹோமியோபதி கண்டுபிடிச்ச ஹனிமன் டாக்டர் கண்டுபிடிச்சாரு. அதே மருந்து தான் 18ஆம் நூற்றாண்டையும் கேட்டுச்சு, 19ஆம் நூற்றாண்டையும் கேட்டுச்சு, 20ஆம் நூற்றாண்டுலயும் சின்கோனை தான் கொடுக்கணும். சோ ஒரு தடவை மனிதர்களுக்கான கண்டுபிடிச்ச மருந்து பக்க விளைவு இல்லாம நூற்றாண்டுகளை கடந்தும், அதனாலதான் ஒரு வியாதி வந்தோடனே புதுசா மருந்து கண்டுபிடிச்சு மருந்து இல்லைன்னு மருந்து கண்டுபிடிக்கிறதுக்கு இல்லாம ஹோமியோபதி மருத்துவ முறையில மனித குலத்துக்கான இன்னும் 1000 வருஷம் கழிச்சு வரப்போற நோய்களுக்கும் மருந்துகள் இருக்கு. புரியுதுங்களா? இதை பத்தின விழிப்புணர்வு தான் கம்மியா இருக்கு. பாப்டிஷியான்ற மருந்து டைஃபாய்டுக்கு 17ஆம் நூற்றாண்டுல அதான், 18ஆம் நூற்றாண்டுல அதான், 20ஆம் நூற்றாண்டுல அதான். நீங்க வந்து டைஃபாய்டு அது கொடுத்தீங்கன்னா டைஃபாய்டு டைல்யூஷன் இப்போ 1:160 இருக்குன்னு வச்சுக்கோங்க, 160 டைல்யூஷன் இருக்கு உங்களுக்கு சால்மோனெல்லா டைஃபாய்டுனா. இப்ப அது வந்து 160 இருக்கு, நீங்க 2 நாள் டிராப்ஸ் குடிச்சீங்க 160 வந்து 80 ஆகி 40 ஆகி 20 கிலோ இந்த டைஃபாய்டு இல்லைன்ற ரிப்போர்ட் வரைக்கும் பிளட் டெஸ்ட்ல காமிப்போம். இந்த கொசு கடிச்சா இந்த மாதிரி இப்ப ஃப்ளூ வைரஸ், இன்ஃபுளுன்சா வைரஸ் டைப் ஆஃப் காய்ச்சலுக்கு இன்ஃபுளுன்சன்ற மருந்து வந்து அந்த ஃப்ளூ வைரஸ்ல இருந்தே தயாரிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்ஃபுளுன்சா வைரஸ் வந்து அந்த மருந்து கண்டுபிடிக்கிறாங்க ஹோமியோ மெடிசன்ஸ்ல. இப்போ நாய் கடிக்கு நாயோட வைரஸ் அந்த ராபிட் டாக்ல இருந்தே எடுக்கிறாங்களா அந்த மாதிரி. அது வந்து இன்னும் 20 வருஷம் கழிச்சு இன்னும் 100 வருஷம் கழிச்சு வந்தாலும் அந்த இன்ஃபுளுன்சா வந்து கேட்கும். ஹோமியோபதியில மெடிசன்ஸ் வந்து எக்ஸ்பயர் ஆகாது, பக்க விளைவு இல்ல, கரெக்டான மருந்து கண்டுபிடிச்சிட்டோம். அது வந்து 17ஆம் நூற்றாண்டுல கண்டுபிடிச்சதுதான் இப்பயுமே கேக்குது. ஆனா இப்ப நீங்க யூஸ் பண்ற ஒரு மெடிசன் ஒரு ஏதோ ஒரு இங்கிலீஷ் அப்படின்னா ஒரு 100 வருஷம் கழிச்சு அந்த மெடிசன் இருக்குமா, அதேதான் அந்த வியாதி குணம் பண்ணுவானா, அதை விட வைரஸ் வீரியம் ஆயிடுச்சு இப்ப அந்த மருந்து கொடுத்தா கேட்கல, அதை விட பவரான மருந்து, அதை விட பவரான மருந்து அப்படின்னு போறோம்ல. இதுல அப்படி கிடையாது. அதாவது ஒரு தடவை மஞ்சள் தூள் சாப்பிட்டா உங்களுக்கு இம்யூனிட்டி கூடும்னா 100 வருஷம் கழிச்சு மஞ்சள் தூள் சாப்பிட்டு எங்க அண்ணி கிட்ட பேசிட்டு இருந்தேன் நவீனானிட்ட. நான் அப்ப சொன்னேன் இந்த 4 மணிக்கு உங்களுக்கு மெசேஜ் அனுப்பிச்சது அதான் பொன்னாவரை ஆவாரம் பூ இருக்கு இல்லையா, அந்த பொன்னாவரை வந்துட்டு ஸ்கின் டிசீசஸ்க்கு சூப்பரா கேட்கும் அப்படின்னு சொல்லி அது வந்து மருந்து வந்து ரொம்ப நல்லது. அது வந்து நம்ம ஹோமியோல டிராப்ஸாவே நான் வச்சிருக்கேன், கேசியா சொஃபேரா சொல்லிட்டு கரெக்டா ஸ்பெல் பண்ணா தெரியல. அந்த மருந்து வந்துட்டு என்ன பண்ணுவேன்னா நான் எல்லா ஸ்கின் தோல் அரிப்பு சுகர் பேஷண்ட்ஸ் இந்த படத்தாமரை இதுக்கெல்லாம் வந்து நான் அந்த டிராப்ஸா கொடுப்பேன். அது வந்து ரொம்ப சூப்பரா கேட்கும். அது ஸ்கின் ஒரு பேஷண்ட் வந்தாங்க, அந்த பேஷண்ட் எழுத மறந்துட்டாங்க, 4 மணிக்கு அவளுக்கு மெசேஜ் அனுப்பிச்சேன். அப்ப எங்க அண்ணி சொன்னாங்க அது வந்து ரொம்ப சூப்பர்டா, நான் வந்து அதை சும்மா நல்லதுன்னு சொல்லிட்டு எங்க அம்மா சொன்னாங்கன்னு நான் அதை வந்து கொதிக்க வச்சு குடிச்சேன். உடம்பே பயங்கர கலர் கூடுது. நான் வந்து பஸ்ல தான் போவேன், அப்ப எந்திரிச்சு கை பிடிச்சி எந்திரிக்கும் பார்த்தா என் கையில அவ்வளவு கலரா இருந்தது. ஆக்சுவலி அது பேரே பொன்னாவாரை, ஆவாரம் பூவோட ஒரிஜினல் பேர் பொன்னாவாரை. ஏன்னா உடம்பு பொன் மேனி போல ஆகுமா. கிராமப்புறங்கள்ல தோல் நோய்க்கெல்லாம் ஆவாரம் பூ அரைச்சு உடம்புல தேய்ப்பாங்க, பொன் மேனி போல கலருக்கு காம்ப்ளெக்ஷனுக்கு. ஆவாரம் பூ உள்ள கிரீம்ஸ் இதெல்லாம் வந்து ஆக்சுவலி ஸ்கின் பயங்கர கலர் வருமா. அப்ப அண்ணி சொன்னாங்க அது வந்து சுகருக்கு மட்டும் தான் நம்ம சொல்லுவோம் ஆவாரம் பூ கொதிக்க வச்சுக்கோங்க நான் சொல்லுவேன். ஆனா அது சுகருக்கு மட்டும் இல்ல, உடம்பே பொன் மேனி ஆகிறதுக்கு. எவ்வளவு சூப்பர்ல. அது வந்துட்டு நீங்களே அரைச்சு தேய்ச்சி குளிச்சுக்கலாம். நான் என்கிட்ட வரமா நான் மெடிசன் நிறைய கொடுப்பேன், அது நான் மோஸ்ட்லி ஐ ப்ரிஃபர் நேச்சுரல், இயற்கை சார்ந்த உள்ளதை நான் ரொம்ப ப்ரிஃபர் பண்ணுவேன். அப்படிதான் தேடி படிப்பேன். அது ஹோமியோபதியில இருக்கான்னு சொல்லி ஹோமியோபதி இதுல இருந்து வாங்கி அதுதான் நான் பேஷண்ட் பிரிஸ்கிரைப் பண்ணுவேன். ரொம்ப முடிஞ்ச வரைக்கும் அது நல்ல சுகரும் கண்ட்ரோல் பண்ணும். சுகர் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா புஞ்சைகள் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் படத்தாமரை அதெல்லாம் வந்துடும், சீக்கிரமா புண்ணுகள் ஆறாது. சக்கரை வியாதி இருக்கு, கால்ல புண்ணு இருக்கு, புண்ணு ஆறாம இருக்கு, கண்ணு முடிட்டு ஆவாரம் பூ கொதிக்க வச்சு குடிங்க. இப்போ நான் எனக்கு அது ஸ்டிப்ஸா சொல்றேன், நல்லா இருக்கு. நிறைய பேர் என்னன்னா அது சலிப்பு, நீங்க ஏதாவது மருந்து தான் கொடுத்தீங்க நான் வந்து அதை சாப்பிடல. எல்லாருமே என்னன்னா ரெடிமேட் ஏதோ ஒரு மருந்து எழுதி கொடுத்தா உட்காந்து குடிக்க ரெடியா இருக்கீங்க. ஆனா அதே வீட்டுல செஞ்சு சாப்பிட மாட்டேங்க. நான் அதே பொன்னாவரை தான் டிராப்ஸா வாங்கி உங்களுக்கு குடிக்க போடுவேன். சரிங்களா? அதை வந்துட்டு அப்படி அரைச்சு குடிக்கும் போது அவ்வளவு சூப்பர் ரிசல்ட் இருக்கு. அந்த டிராப்ஸா கொடுக்கும்போது ஸ்கின் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், அந்த படத்தாமரை புஞ்சை சர்க்கரைக்காரங்களுக்கு எல்லாருக்குமே அதை கண்டுபிடிக்க வைக்கிறேன். சுகர் லெவல் குறையவும் அது நல்லா இருக்கு, ஸ்கின்னுக்குமே ரொம்ப நல்லா இருக்கு. சோ இன்னைக்கு ஒரு வீடியோல கொய்யாம நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன். வீட்டுல குழந்தைங்க போன் பாக்குறாங்க, எங்க பிள்ளைகளை போன் வந்து எடுக்கிறது நாங்க குடுக்கலன்னா அழுகுறாங்க, அடம்பிடிக்கிறாங்க, சண்டை பிடிக்கிறான்னு சொல்ற எல்லாரும் 2000 ரூபாய்க்குள்ளதான் அர்ப்பணிக்கிறேன். இந்த போன் பட்டன் போன், ரேடியேஷன் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இதுல சிம் போட்டு இந்த போனை வச்சுட்டு உங்களோட ஆண்ட்ராய்டு போனை பீரோல வச்சிருங்க. குழந்தைங்க தூங்கினதுக்கு அப்புறம் நீங்க எப்ப ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்ப எடுத்து பார்த்து ரிப்ளை பண்ணுங்க.
எனக்கு கிளினிக் டைமிங்ல மொபைல் பார்க்க டைமே இருக்காது. நான் அதனால முடிச்சு போயிட்டு ஒரு 9 மணிக்கு மேல தான் போன் எடுப்பேன். அதுக்குதான் எனக்கு தடை விதிச்சிருக்காங்க. ஆனா அது வந்து நல்லதுக்கு தான், அது ஒண்ணும் இல்ல. பட் என் பிரெயினுக்கு நான் ரெஸ்டே கொடுக்க மாட்டேன். ஆனா என்னன்னா இப்ப கண்டினியூஸா பாத்துட்டீங்க, இன்னைக்கு நீங்க வந்திருக்கீங்க. இப்ப ஒரு என்னன்னா ஒரு சின்ன ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ல ஒரு குழந்தைக்கு ஒரு பக்கம் முகமே ஒட்டி போச்சு, போர்டு மாதிரி ஆயிடுச்சு, அட்ரோஃபி ஃபேஷியல் மசில்ஸ். ஆனா அந்த குழந்தையோட முகமே ஷேப் மாறிடுச்சு. பட் அந்த குழந்தைக்கு அதுக்கப்புறம் நான் ஒரு மருந்து கொடுத்து அந்த குழந்தையோட ஃபேஸ் நார்மலா இப்படி கிள்ள முடியாது, எடுக்க முடியாது, இரும்பு மாதிரி இருந்தது, அப்படி இருந்தது. அந்த குழந்தைய இப்ப சரி பண்ண முடியுது, கண்ணத்தை கிள்ள முடியுதுன்னு பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். இப்ப உங்க பாப்பாக்கு நான் செஞ்ச அந்த விஷயம் வந்து இப்ப நீங்க எத்தனை வைத்தியம் போனீங்க? நிறைய ஹாஸ்பிட்டல் நேம் சொல்லுவேன்னா நிறைய ஹாஸ்பிட்டல் போனீங்க, நிறைய ஹாஸ்பிட்டல் நிறைய டாக்டர்ஸ் பாத்துட்டீங்க, நிறைய ஸ்டீராய்ட்ஸ் போட்டீங்க. எது போட போட இந்த பாப்பாவோட முகம் ஒரு பக்கம் ஃபுல்லாமே ஒட்டிருச்சுங்க, கம்ப்ளீட்டா இன்க்யூரபிள். அது வந்து எப்படின்னா வெறும் எலும்பு மேல தோல் மட்டும் ஒட்டி இருக்கு, இந்த பக்கம் நார்மலா இருக்கு. அந்த ஃபேஸ வந்து அது சரி பண்ணணும். நான் ஒரு நாள் நைட் தூங்காம மேய்ச்சி படிச்சேன்னு சொன்னா நீங்க என்னை வாழ்த்துவீங்களா? என்ன பண்ணுவீங்க? அப்படிதான் படிப்பேன். இப்ப இவளை எப்படி சரி பண்ணணும் அப்படிதான் நான் படிப்பேன். நான் அப்படிதான் உட்கார்ந்து என்னால இன்னைக்கு ஒரு 100 பேர் பாக்குறேன்னா அந்த 100 பேர்ல ஒரு 20 பேருக்காச்சும் நான் படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு என்ன பண்ணுவேன், பேட் எஃபெக்ட்ஸ் ஆஃப் லாஸ் ஆஃப் ஸ்லீப், தூங்காததுனால அடுத்த நாள் பேட் எஃபெக்ட்ஸ் வரக்கூடாது. காப்லெஸ் ஒரு மருந்து இருக்கு, அதை எடுத்து போட்டுக்குவேன். வீட்டுக்கு நீ காப்லெஸ் எல்லாம் போட தேவையில்லை, நீ எங்களுக்கு நீ வேணும் அப்படின்னு. சரி, ஓகே. ஆனா நிறைய பேர் இன்ஸ்டால நீங்க போய் பாத்தீங்கன்னாக்க யூ ஆர் சோ லக்கி டு கெட் லெனின் ஹஸ்பண்ட். அது நிச்சயம் சொல்ல டச் வுட். அது வந்துட்டு கடவுளே நான் கேட்கறதுலாம் ஒன்னே ஒண்ணுதான், இந்த நல்ல நாள்ல நான் வந்து வாழ்க்கையில அது ரொம்ப செல்ஃபிஷான விஷயம், தீர்க்க சுமங்களே சாவணும்னு சொல்றது. நம்ம இருந்துட்டு ஆண்கள் தனியா இருக்கிறதா கொடுமையான விஷயமா, அது ரொம்ப கொடுமையா. ஆனா வந்துட்டு அட்லீஸ்ட் எனக்கு ஒரு செகண்ட் முன்னாடியாச்சும் உயிர் போயிடணும்னு நினைக்கிறேன். அது என்னமோ நம்ம கூட இல்லைன்னா கூட அவங்க இல்லாத அந்த உலகத்துல இமேஜின் பண்றதுன்றது வந்து கஷ்டமான விஷயம். ஆனா எங்க அம்மா சொல்லுவாங்க, எங்க அப்பா இறந்துட்டாங்க, எங்க அம்மா இருக்காங்க, பரவாயில்ல. ஏன்னா எங்க அப்பா இருந்திருந்தா சாப்பாடு கூட யார் வீட்லயாவது நிக்கணும். ஆண்கள் இருக்குது ரொம்ப கொடுமை போல. என்ன இப்ப எங்க மாமியார் தனியா இப்ப எங்க கூட இருக்காங்க, அவங்க சொல்லுவாங்க, இல்லம்மா ஆண்கள் வந்து தனியா இருக்கிறது, விடோவரா இருக்கிறது ரொம்ப கொடுமை, 4 நாளைக்கு மேல யாருமே சாப்பாடு கொடுக்க கூட, அவங்களுக்கு தான் பனிஷ்மெண்ட். பெண்கள் இருக்கிறது எவ்வளவு பரவாயில்ல. அது என்னமோ அந்த பிரிவு தான் தாங்கிக்க முடியல. நாங்க எப்பவுமே பிரிஞ்சிருக்கிறதுனால கடவுள் வந்து அந்த இதுவே எங்களுக்கு வராது, திருஷ்டியே. நிச்சயமா எல்லாருக்கும் நல்லது என்ன வாழ்க்கையில. அண்ட் இந்த மாதிரி ஒரு இன்க்யூரபிள் பார்க்கும்போது அந்த தூக்கம் இல்லாம இருக்கிறது காமன். ஆனா இன்னைக்கு இந்த ஆயுத பூஜையோட எல்லாரும் இந்த போனை மாத்தி வீட்டுல பிள்ளைகளுக்கு மொபைல் போன் இல்லாம, உங்க குழந்தைங்க யாருமே போன் பார்க்க கூடாது, உங்க குழந்தைங்களுக்கு எல்லாம் ஒரு எதிர்காலம் இருக்கணும், எதிர்காலம்னு ஒண்ணு இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா, மனநோய் இல்லாத ஒரு எதிர்காலம் நினைச்சீங்கன்னா போனை மாத்திட்டு இந்த ஆண்ட்ராய்டு போனை உள்ள வச்சிருங்க. நீங்க எப்பயாவது எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நாளைக்கு 1/2 மணி நேரம் யூஸ் பண்ண நீங்க போதும், அதுக்கு மேல யூஸ் பண்ணுங்க. ஓகே, எல்லாருக்கும் இனிய ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை வாழ்த்துக்கள். சரஸ்வதி பூஜை அன்னைக்கு உங்க குழந்தைங்களுக்கு படிப்போட முக்கியத்துவத்தையும் புத்தகம் படிக்கும் பழக்கத்தையும் நீங்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. லவ் யூ ஆல். நன்றி.